வணக்கம் எல்லாருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து துபாய் மேரியட் ஹோட்டலில் ஸ்டே பண்ணியிருக்கிறோம். ஸோ உங்களோட பாட்டு வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ நாங்கள் வந்து ஒரு மத்தியானம் போல் நாங்கள் டின்னர் லன்ச் சாப்பிட்டதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ வந்து நாங்கள் ஒரு ஈவினிங் 4-5 o'clock இருக்கும். அந்த டைமில் வந்து நாங்கள் ரூஃப் டாப்பில் போயிட்டு ஸ்விம் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி அந்த ஹீட்டில் அந்த வெக்கையில் வந்து நாங்கள் மேலே வரவே முடியாது. ஏன்னா அது ரொம்ப ஹீட், அங்கே தாங்கவே முடியாது. ஸோ அதனால் கொஞ்சம் 4-5 ஆகிற வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணாங்க. ஸோ 5 o'clock ஆனதுக்கப்புறம் ஸ்விம்மிங் ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு குடு குடு குடுன்னு 15th ஃப்ளோருன்னு நினைக்கிறேன், 15th ஃப்ளோரில் ஸ்விம்மிங் ஃப்ளோர் இருந்தது. ஸோ அங்கே போயினோடனே அவ்வளோதான், போனது தான் தாமதம். உடனே ஆத்தேஷ் எல்லாம் உடனே ஜம்ப் பண்ணி செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க. ஸோ இப்போ நீங்கள் வந்து எங்களோட ஸ்விம்மிங் வீடியோ அண்ட் அதுக்கப்புறம் நைட்டு ஸ்விம்மிங் முடிச்சுட்டு நாங்கள் டின்னருக்கு போனோம். கீழே டின்னர் பஃபே, எங்களோட அந்த ஹோட்டல் பேக்கேஜோடையே எங்களுக்கு அந்த டின்னர் பஃபே வந்தது. ஸோ அந்த 4 days எங்களுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அண்டு டின்னர் வந்து பஃபே வந்து எங்களுக்கு அந்த இன்க்ளூடிங் த பேக்கேஜ். ஸோ அது டின்னருக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் நெக்ஸ்ட் டே மார்னிங் மெட்ரோவில் போகலாம் அப்படின்னு பிளான் போட்டுனாங்க. ஸோ மெட்ரோவில் போய் பார்ப்போம், அங்கே துபாய் மெட்ரோ ட்ரெயின் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம்ன்றதுக்காக. ஸோ அந்த பிளான் போட்டிருந்தேனாங்க. ஸோ இது எல்லாமே தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Okay, ready Arush? ஸோ நாங்கள் ஸ்விம்மிங்லாம் நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ பார்த்திங்க, எங்கள் ஹோட்டல் வியூவிலேருந்து அந்த ஹைட் பில்டிங் தெரியுது பார்த்திங்களா, அதுதான் பர்ஜ் கலீஃபா. ஸோ எங்களோட ஹோட்டல்லேருந்து அந்த வியூஸ்லாம் ரொம்ப சூப்பராகவே பார்க்கலாம். ஸோ பார்க்கும்போதே ரொம்ப கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். அதுவும் ஸ்பெஷலாக நைட் டைமில் அந்த லைட்டிங்ஸோடெல்லாம் அந்த எஃபெக்டோடு பார்க்கும்போது சூப்பராக இருக்கும். ஸோ மாலை நேரத்து மயக்கம் மாதிரி எங்களோட ஹோட்டல் வியூவிலேருந்து பார்க்கும்போது அந்த சன்செட் ஆகும்போது அப்படியே இந்த பில்டிங்ஸ் லைட்லாம் சேஞ்ச் ஆகும்போது அப்படியே பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ ரொம்ப நேரம் பசங்க ஸ்விம்மிங் பூலை விட்டு வெளியில் வரவே மாட்டேன்ட்டாங்க. ஸோ எங்களோட டின்னர் டைம் வேறு அங்கே லேட் ஆகிட்டே இருந்தது. ஸோ ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி தான் அவங்கள கிளப்பினோம். ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் ட்ரெஸ்லாம் கீழே போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு ஷவர் எடுத்து அதுக்கப்புறம் ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு கீழே டின்னர் பஃபே போயிருந்தோம். ஸோ நாங்கள் ஹாஃப் போட் புக் பண்ணியிருந்ததுனால மார்னிங் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட்டு டின்னர் புக் பண்ணியிருந்ததுனால எங்களுக்கு வந்து ஹோட்டல்லே எல்லாம் இருந்தது.
அதுக்கப்புறம் நாங்கள் ரீஃப்ரெஷ் ஆகிட்டு கீழே வந்தோம். ஸோ கீழே வந்து டின்னருக்காக சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தா பஃபே வந்து நாங்களே சூஸ் பண்ணுறதில்ல, அவங்க வந்து எங்களுக்கு சர்வ் பண்ணுவாங்க. நாங்கள் அங்கே இருக்கிற ஐட்டம் எல்லாம் நாங்கள் சூஸ் பண்ணி சொல்லும்போது அவங்க அதெல்லாம் எடுத்து எங்கள் பிளேட்டில் வச்சு கொடுப்பாங்க. ஏன்னா பிகாஸ் ஆஃப் த கோவிட் ரீசன். ஸோ அது கூட ஒரு நல்ல ஐடியா தான். ஸோ நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவான ஃபுட்டெல்லாம் அழகாக சூஸ் பண்ணி கொடுத்தோம். அவங்களே சர்வ் பண்ணாங்க. ஸோ அதனால் ஃபுட்டும் நிறைய வேஸ்ட் ஆகலை. ஸோ இந்த சிஸ்டம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ எங்களோட டின்னர் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரொம்ப டயர்டாகி நல்லா தூங்கிட்டோம். ஸோ காலையில் உங்களை மீட் பண்ணலாம். ஸோ மார்னிங் எந்திரிச்சோன்னே எங்களோட பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே முடிச்சிட்டோம். ஸோ பிரேக்ஃபாஸ்ட் வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஸோ பிகாஸ் அந்த ஹோட்டலில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நிறைய செலிப்ரிட்டிஸ் எங்களோட இருந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நிறைய பிளேயர்ஸ், ஃபேமஸான செலிப்ரிட்டிஸ் நிறைய பேர் இருந்ததுனால என்னால் அங்கே வீடியோ எடுக்க முடியும். ஸோ என்ன நடந்ததுன்னா, நான் வந்து ஒரு இதே மாதிரி ஒரு லைட்டுக்கு ஒரு கார்டு இருக்குது. அது வந்து இந்த அதுக்கு போது கார்டு என்ன நினச்சி உண்மையான கார்டு உள்ளே விட்டுட்டு வந்துட்டேன். அப்போ இது லொக் ஆயிட்டு ஆதேஷ் தூங்குறாரு. ஆதேஷ் தெரியாது, அவர் உள்ள லொக்கானது ஆதேஷுக்கே தெரியாது. ஆஃபீஸுக்கு கால் பண்ணி ஒரு புது நாங்கள் இப்போ கிளம்ப போகிறோம், வெளியில் கிளம்ப போகிறோம். அதால் ஆதேஷை போய் எழுப்ப போகிறோம். ஆதேஷ் லொக்கானது ஆதேஷுக்கே தெரியாது. புது கார்டு ஆஃபீஸுக்கு கால் பண்ணி எடுத்துருக்கு. Which one? Okay, let's go in. Open the door. பாவம் வலிக்கலாம். ஐயோ, இந்த செல்லக்குட்டி நிறுத்துறாரு. ஐயா, Guess what happened? I left the ஆதேஷ் நாங்கள் கிளம்ப போகிறோம். மேடம் உங்க I left it. Yeah, you were locked inside. உனக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாதா? You were locked inside. We called the office to get a new card because I left the actual card in here and got the card for the light. And went நீங்க உள்ள outside lock his ஆயிட்டீங்க. room. And he got locked. Me and Amma came and we called Adish in the door. You never woke up. So we called from our room. We called the office at the reception to get a new card. Honest, And you that's were how we got locked in. in. You were locked in. ஸோ எங்களோட இன்னொரு டபுள் ரூமில் வந்து ஆதேஷ் நல்லா தூங்கிட்டு இருந்தார். ஆனால் அவர் உள்ளே லொக் ஆகிட்டார், அவருக்கே தெரியாது. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் ஆதேஷை போய் எழுப்பி கூட்டிச்சு நாங்கள் வெளியில் வந்துட்டோம். ஸோ இது வந்து மெட்ரோவில் டிக்கெட் எடுத்துகிட்ருக்காரு ஜோ. Water taxi. Not included. தெரியாது கூறாது. On the online it says that. நாங்கள் மெட்ரோவில் டிக்கெட்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் உள்ளே போனால் மெட்ரோ வந்து இங்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஆனால் என்னென்னா ரொம்ப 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 க்ளீனாக இருந்தது. உள்ளே எல்லா இடமே க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அங்கே யாராவது ஒருத்தவங்க நின்று ஏதாவது ஒன்று க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஆக்சுவலாக அதை நான் கூட ஒரு வாட்டி சொன்னால், அம்மா நான் இங்கே எங்கேயுமே டர்ட்டி டாய்லெட்டை பார்க்கவே இல்லைம்மா, எல்லாமே க்ளீன் டாய்லெட் தான். ஏன்னா அதை நான் எங்கேயுமே பப்ளிக் டாய்லெட் போகவே மாட்டேன் கடைசி வரைக்கும். ஸோ அவளே சொன்னால், அம்மா இங்கே எல்லாமே டாய்லெட்ஸ்லாம் ரொம்ப க்ளீனாக இருக்குன்னு. அவ்வளோ க்ளீனாக இருக்குது எல்லாமே. அங்கே நிறைய பேர் இருந்து உடனே க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஸோ அது ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு விஷயந்தான்.
அங்கே இருக்கிற ட்ரெயின் சிஸ்டம் வந்து டோட்டலி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஏன்னா எங்களோட வந்து நாங்கள் ஃபேமிலி ட்ராவல் கார்ட் மாதிரி எடுத்திருந்தோம், ஒன் டே ட்ராவல் கார்ட் மாதிரி. ஸோ அது இன்க்ளூடிங் ஓட்டர் டேக்ஸி இல்லை, மற்றது எல்லாத்துலேயுமே நாங்கள் போய் வரலாம் ஒன் டே. ஆனால் அங்கே வந்து கோல்டு கிளாஸ் அப்படின்னு இருந்தது. அந்த செக்ஷனில் வந்து நாங்கள் போக முடியாது. ஏன்னா அந்த கோல்டு கிளாஸில் வந்து ஒன்லி லேடிஸ் மட்டும்தான் போக முடியும். அந்த மெம்பர்ஷிப் கார்டு வச்சுருக்கிறவங்க மட்டும்தான் போக முடியும். அதோட அந்த பிங்க் கலர் சீட்ஸ் எல்லாம் இருக்கும் அப்படின்னாங்க. அதில் வந்து நாங்கள் மாறி எப்படி எதாவது போயிட்டோன்னா எங்களுக்கு ஃபைன் உடனே போட்டுருவாங்க. அதனால் நீங்கள் கேர்ஃபுல்லாக பார்த்து உங்களோட செக்ஷனில் தான் போயிருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அனுப்புனாங்க. ஸோ அது நெக்ஸ்ட் டைம் நீங்கள் துபாய் யாராவது போகிறவங்க இருந்தீங்கன்னா அதை ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து போயிருங்க, இல்லைன்னா தேவையில்லாமல் ஃபைன் போட்டுருவாங்க. ஸோ துபாய் ஒரு அழகான நாடு. ஒரு பாலைவனமாக இருந்த ஒரு இடத்த வந்து எவ்வளோ அழகாக்க முடியுமோ அவ்வளோ அழகாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ புதுசாக பில்டிங்கள் முளைச்சிக்கிட்டே இருக்குது. ஸோ பார்க்க திகட்டாத ஒரு நாடுன்னா அது துபாய் தான். நாங்கள் நிறைய வாட்டி துபாய் வந்திருக்கோம், ஆனால் எங்களுக்கு எப்போவுமே துபாய் அழுத்ததே இல்லை. ஸோ இந்த துபாய் வந்து எப்போவுமே நாங்கள் பார்த்து பிரமிச்சுட்டே இருப்போம். ஸோ பரப்பளவில் ரொம்ப சின்ன நாடு, ஆனால் உலகத்தில் உள்ள பெரிய பெரிய பணக்காரங்கள்லாம் வசிக்கிற நாடு. ஸோ லக்ஷரியஸ் கண்ட்ரின்னா அது துபாய் தான். ஸோ நாங்கள் ட்ரெயின்லேயே துபாய் சிட்டி ஃபுல்லாகவே சுற்றி பார்த்துட்டோம். ஸோ சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் துபாய் மால் போகலாம் அப்படின்னு பிளான் போட்டோம். ஸோ துபாய் மால் தான் துபாயிலேயே பிக்கஸ்ட் ஷாப்பிங் சென்டர். ஸோ அங்கே போகலாம் அப்படின்னு பிளான் போட்டுட்டு நாங்கள் அங்கே போகணுன்னா இன்னும் ட்ரெயின் மாறணும். ஸோ அந்த ட்ரெயின் மாறுறதுக்காக நாங்கள் வேறு பிளாட்ஃபார்ம் போனோம். அந்த பிளாட்ஃபார்ம் நோக்கி போயிட்டுருந்தோம். ஸோ அங்கே துபாய் மால் ரீச் ஆனதுக்கப்புறம் இங்கே நிறைய ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணாங்க. ஸோ அந்த எல்லா வீடியோவுமே உங்களுக்காக காத்துட்ருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். எங்கள் துபாய் மால் வீடியோ காணணும்னு பார்க்குறீங்களா? ஸோ என்னோடய துபாய் மால் வீடியோஸ்லாம் நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் என்னோடய நெக்ஸ்ட் எபிசோட் வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ ஸ்டே வித் மீ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.